ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் டிவோட்டிஸ் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பிரணாம்ஸ் பிரபுஜி. எல்லா டிவோட்டிஸ்க்கும் என்னோட வணக்கங்கள். இப்போ நம்ம பாகவதம், அது ஷார்ட் பாகவதம் கிளாஸ் மார்னிங் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் நம்ம பார்க்குறோம். ரொம்ப பிளஸ்டு சோல்ஸ்க்கு தான் இந்த மாதிரி நல்ல ஒரு சத்சங் கிரந்தம் வாசிக்கிற அந்த விஷயம்லாம் கிடைக்கும். ஸோ அதுக்கே நம்ம பகவானுக்கு நம்மளோட நன்றிகளை தெரிவிக்கணும். நல்லபடியாக பக்தி ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலோட நம்ம இன்னைக்கான கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணணும் அப்படின்னா அவசியம் ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணி ஹரே கொடுங்க. கிருஷ்ண மாதாஜி, வாசிக்கட்டுமா? அவசியம் பிரபுஜி, ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்திஸ்ய ஞானாந்திய சலாகய சசுர் உண்மையிலிரும் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத் ஸ்வயம் ரூப கதாமகிம் ததாதி சோபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவம் ச ஸ்ரீரூபம் சாத்வசாதம் சககன ரகுநாதான்விதம் சம்சதீபம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககன லலிதா ஸ்ரீ விஷகாந்த் சாம்ச ஏ கிருஷ்ணா கர்ணசிந்து தீனபந்து ஜெகத்பதி கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்த நமஸ்துதே சப்தகாஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியே வாஞ்ச கல்பதர்ஷ்ய கிருபா சிந்து சிந்திர்பிய ஏவச பதிதானாம் பாவனேயோ வைஷ்ணவேப்போ நமோ நமः. நமோ மகாவாதிந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌர விவேஷ நமः. குருவே கௌரசந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமஹோம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண கோஷ்டகோதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமிநிதி நாமினி நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணி நிர்வசேஷ சூன்யவாதி பாசாத்திய தேசதாரிணி ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்தரிந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரணாம்ஸ் பிரபுஜி. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத் நஸ்தப்ராயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதே உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நஷ்டிகே. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். நம்ம இன்னைக்கு 1.7.40 ஸ்லோகம் நம்ம பார்க்கணும். கரெக்டா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ். அதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தோட டிரான்ஸ்லேஷன் மட்டும் நம்ம வாசிடுவோம். இவன் உனது சொந்த குடும்ப அங்கத்தினர்களை வஞ்சித்து கொலை செய்தவனாவான். தவிரவும் அவனது தலைவனையும் கூட அவன் அதிருப்தி அடைய செய்திருக்கிறான். இவன் எரிந்து போன இவனது குடும்பத்தின் சாம்பலே ஆவான். எனவே உடனடியாக இவனை கொன்றுவிடு அப்படின்னு யார் சொல்றாங்க? பகவான் அர்ஜுனனுக்கு சொல்றாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? யார் அதை அர்ஜுனன்ட்டு அஸ்வத்தாமனை அழிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ நம்ம பதம் 40 நம்ம பார்க்கலாம். ஸ்லோகம் வாசிக்கணும்னு விருப்பப்படுறவங்க அவசியம் ஹேண்ட் ரைஸ் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji. Hare Krishna Mataji. Sutta uvacha evam parikshata dharmam partha krishnena chotitaka naicha tattum guru sutam yatyabi atma anamakan. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாஸ் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. சித்ரா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. सूत उवाच एवं परीक्षथा धर्मं पार्थकृष्णेन सोतितः एक मिनट नैतत्तन्तुं कुरुसुतं यत्यपि आत्महनं महान्. நைதானே இருக்கு. நைச்சத் குருசுதம் யத்யபி ஆத்மஹனம் மகான். ஹரே போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வைத்தியநாதன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா?
हरे कृष्ण माताजी माताजी सुदोवास एवं परिषदा धर्मं पार्थ कृष्णेन सोदितः नैच्छत्तन्तं कुरुं सुदं यद्यपि आत्महनं महान् हरे कृष्ण माताजी பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. விஜயலட்சுமி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ம். வாய்ஸ் கேட்கல மாதாஜி. விஜயலட்சுமி மாதாஜி அன்மியூட் பண்ணிக்கோங்க. हरे कृष्ण माताजी सॉरी माताजी ஹரே सुत கிருஷ்ணா. उवाच एवं परीक्षता धर्मं पार्थ कृष्णेन चोदितः नैच्छत्तन्तं गुरुसूतं यद्यपि आत्महनं महान् ஹரி हरे போல் कृष्ण மாதாஜி. ஹரே माताजी கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி. கலாவதி மாதாஜி அப்படியே பொருளுரையும் வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ओके माताजी सुत उवाच एवं परीक्षिता धर्मं पार्थ कृष्णेन सोदितः नैच्छत्तन्तं गुरुसूतं यद्यपि आत्महनं महान् மொழிபெயர்ப்பு சூத கோஸ்வாமி கூறினார், மத கொள்கைகளை அர்ஜுனன் பின்பற்றுகிறாரா என்பதை சோதித்துக் கொண்டிருந்த கிருஷ்ணர் துரோணாச்சாரியாரின் மகனை கொன்றுவிடும்படி அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். அஸ்வத்தாமன் அர்ஜுனனின் குடும்பத்தினரை கொன்ற வெறுக்கத்தக்க கொலைகாரன் என்ற போதிலும் அவனை கொன்றுவிடும் கருத்தை மகாத்மாவான அர்ஜுனன் விரும்பவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ். எல்லா டீச்சர்ஸையும் விட பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப ஒரு என்ன சொல்றது இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். எல்லாமே இதுல வந்து நம்மளுக்கு ஒரு மெசேஜும் இருக்கு. எப்பயுமே அர்ஜுனன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பகவான் ஒரு விஷயத்தை அப்படி இதை செய்யணும் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா அது அப்படியே செய்வாங்க. கரெக்டா? எல்லா டிவோட்டிஸும் சரிங்களா, நம்ம பார்க்குற வரைக்கும் கிரந்தங்கள்ல பொதுவா என்னன்னா, பகவான் ஒரு விஷயம் அவங்கள ஏன்னா அவங்களோட வாயிலேருந்து வர்றது எல்லாமே தர்மம். தர்மம்னா என்ன? பகவானோட இது உபதேசங்கள். அது என்ன? ஸோ அந்த வகையில் அவங்க ஒன்று சொன்னாங்க அப்படின்னா அது அப்படியே டக்குன்னு செய்கிறது தான் வந்து டிவோட்டிஸ். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படியே எடுத்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் டிவோட்டிஸோட விஷயம். ஆனால் இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, பகவான் வந்து சொல்கிறாங்க, அஸ்வத்தாமன் வந்து எல்லாம் சொல்கிறாங்க. அதுவும் போன ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம், அவங்க வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அழிச்சிருக்காங்க. அவங்க அந்த தர்மம் அந்த அந்த விஷயங்களே அவங்க வந்து ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டாங்க. அதனால் அவங்கள வந்து அழிச்சிடணும் அப்படின்றத பகவான் வந்து எடுத்து எடுத்து சொல்கிறாங்க அர்ஜுனனுக்கு. ஆனால் இங்கே என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, மகாத்மான அர்ஜுனனுக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அப்படின்னா இது என்ன? இதை நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது? பொதுவாக பகவான் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும் இல்லையா டிவோட்டிஸு? அதுதான் வந்து தர்மம். அப்படின்னும்போது இங்கே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் வந்து அப்பப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டெஸ்ட் கொடுப்பாங்க. சரிங்களா? தன்னோட டிவோட்டிஸ்க்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க டெஸ்ட் வைப்பாங்க. அதே மாதிரி தான் குருவும். சரிங்களா? ஏன்னா குரு யார்? பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ். சரிங்களா? நமக்கு வந்து இப்போ பகவான் பிரத்யட்சமாக நம்மக்கிட்ட இல்லை, ஆனால் அவங்க யாரை நமக்கு அனுப்பியிருக்காங்க? குருவை அனுப்பியிருக்காங்க. அப்போ குருவுக்கும் பகவானுக்கும் வித்தியாசம் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் அவங்க வந்து பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ் தான். சரிங்களா? அந்த நிலையில் நம்ம என்ன பண்ணால் பகவானுக்கு கொடுக்குற அனைத்து மரியாதைகளும் அவங்களுக்கு கொடுத்து நம்ம வந்து அவங்களோட வார்த்தைகள் ஒன்றுத்தையும் நம்ம என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதான் பிரபுபாத் அவங்க வாழ்க்கையிலையும் பண்ணியிருக்காங்க இல்லையா? பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் வந்து வெஸ்ட்லேயும் போயிட்டு நீங்கள் வந்து உலகம் ஃபுல்லாக போயிட்டு நீங்கள் வந்து கிருஷ்ண பக்தியை கொடுக்கணும், நிறைய புக்ஸ் எழுதணும் அப்படின்னு. அதுக்காக நிறைய சேலஞ்சஸ் வந்துச்சு. ஆனால் அது எல்லாத்தையுமே பிரபுபாத் என்ன பண்ணாங்க, ஓவர் கம் பண்ணி அவங்க குரு சொன்னதை அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் குருவோட வார்த்தைகள், அதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்றதையும் அப்படியே ஃபாலோ பண்ணணும். அது மாதிரி பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ 2 பேருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செக் பண்ணுவாங்க, டெஸ்ட் பண்ணுவாங்க தன்னோட டிவோட்டிஸை. சரிங்களா? அதை நம்ம நிறைய இடத்துலையும் பார்த்துருக்கோம். துருவ மகாராஜரை செக் பண்ணாங்க. நாரதர் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து துருவ மகாராஜர் தவம் பண்ண போகிறேன் காட்டில் போய் அப்படின்ட்டு போவாங்க ரொம்ப தீவிரமாக. அவங்களுக்கு வந்து நல்ல உயர்ந்த ராஜ்யம் கிடைக்கணும், ஆட்சி பண்ணணும். ஏன்னா அவங்க உத்தான பாதா கிட்ட என்ன இருப்பாங்க, ஸ்ருச்சி அவங்கக்கிட்ட வந்து இது
பார்த்திருப்பாங்க. ஸோ அதனால நல்ல உயர்ந்த ராஜ்யம் அப்படின்ற இந்த ஒரு எண்ணத்தோட போவாங்க. அப்ப நாரத முனிவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, செக் பண்ணுவாங்க. நீ ரொம்ப குட்டி குழந்தையா இருக்க, உனக்கு வந்து தவம்னா என்னன்னே தெரியாது, அது எவ்வளோ சிரமமானது தெரியுமா, காடு, அங்க ரொம்ப ஆபத்தெல்லாம் இருக்கும், ரொம்ப கஷ்டமானது தவம் பண்றது அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த குழந்தை என்ன பண்ணும், இல்லை நான் தவம் பண்ணியே ஆவேன், நான் வந்து இந்த உயர்ந்த விஷயத்தை நான் அடைஞ்சிட்டு தான் நான் திருப்பி ராஜ்யத்துக்கு போவேன் அப்படின்னு ஸ்திரமா வந்துட்டு அந்த நிலையில அவங்க இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அதாவது அந்த உயர்ந்த ராஜ்யம்ன்றது பொருள் விஷயமா நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் நம்மளுக்கு துருவ ராஜ்யத்தை பற்றி தெரியும். அவங்க வந்து பக்தி அப்படின்றத ரொம்ப அழகாக அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்றது அந்த 7.16 ஸ்லோகத்தில் பார்க்குறோம் இல்லைங்களா. பொருள் வேண்டி வரவங்களும் பக்தி மார்க்கத்துக்கு வருவாங்கன்றதுக்கு துருவ மகாராஜா நம்ம உதாரணமாக பார்க்குறோம். ஸோ அது மாதிரி நாரதர் என்ன பண்ணுறாங்க, அங்கே செக் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களோட ஸ்திரத்தன்மை எப்படி இருக்குது, தர்மம் ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்றதுக்காக பகவான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சமயத்தில் குருவும் பகவானும் நம்மளை செக் பண்ணுவாங்க. நம்ம வந்து பக்தியில் ரொம்ப தீவிரமாக இருக்கோமா, நம்ம வந்து தர்மத்தை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்றதுக்காக செக் பண்ணுறது தான் சரிங்களா. ஸோ அதனால் இந்த ஸ்லோகத்தில் நம்ம அதான் லெசனாக நம்ம எடுக்கிறோம். அப்போ மத கொள்கைகளை அர்ஜுனன் பின்பற்றுகிறாரா என்பதை சோதித்து கொண்டிருந்த கிருஷ்ணர் துரோணாச்சாரியின் மகனை கொண்டு விடும்படி அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஆனால் அந்த இடத்துல அர்ஜுனன் என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக அவங்க தர்மத்தை என்ன அப்படின்றத யோசித்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா. அஸ்வத்தாமன் அர்ஜுனனின் குடும்பத்தினரை கொன்ற வெறுக்கத்தக்க கொலைகாரன் என்ற போதிலும், அது இது என்ன அப்படின்னா, ஏதோ எங்கேயோ அவங்க ஏதோ ஒரு அதர்மம் பண்ணிட்டாங்க, அதில் ஒரு தர்மத்தை ஃபாலோ பண்ணணுன்றதும் இல்லை, தன்னோட வம்சத்தில் வந்த குழந்தைங்களே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அழிச்சிட்டாங்க. நிறைய தவறுகள் துரியோதனன் பண்ண அந்த விஷயங்கள்லையும் இவங்க சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க இல்லையா. ஸோ அப்படிலாம் தனக்கு வந்து நிறைய சிரமங்கள் கொடுத்த அந்த ஒரு பர்சனையும் என்ன பண்ணுறாங்க அவங்க, பகவான் அவங்கள வந்து நீ வந்து அழிக்கணும்னு சொன்னப்பையும் அவங்க வந்து இல்லை, அதில் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. அவனை கொன்றுவிடும் கருத்து மகாத்மான அர்ஜுனன் விரும்பவில்லை. பொதுவாக நமக்குலாம் யாராவது சின்னதாக ஒன்று பண்ணிட்டாலே உடனே சென்சிட்டிவாக ஓகே அவங்ககிட்டேருந்து விலகிடணும், இல்லைன்னா திரும்பி அவங்ககிட்ட சண்டை போட்டுடணும், ஏதாவது ஒன்று தோணும் இல்லையா. ஆனால் இங்கே அவ்வளோ ஒரு பெரிய கஷ்டங்கள்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா அதுதான் டிவோட்டிஸ் சரிங்களா. நம்ம கிரந்தங்களில் பார்க்குறது அதுதான், நம்ம லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறது லெசன் அதுதான். எவ்வளோ சிரமம், அந்த சிரமம் கொடுத்ததுக்கு அப்புறமும் என்ன பண்ணுறாங்க அவங்க, அவங்கள அழிக்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்க மனசில் வரவே இல்லை இல்லையா. அதான் டிவோட்டிஸோட அந்த நேச்சர், யாரையும் வந்து கஷ்டப்படுத்தணும் சிரமப்படுத்தணும், பர்சனல் வெஞ்சன்ஸ் அந்த மாதிரி இருக்காது, யாரையும் சிரமப்படுத்தணுன்றதும் இருக்காது. அதே மாதிரி பகவான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சோதிச்சு பார்க்குறாங்க அர்ஜுனன் வந்து தர்மத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களான்னு. ஸோ ரொம்ப அழகான லெசன்ஸில் ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது நமக்கு புரிதல் கொடுக்குற ஒரு ஸ்லோகம் சரிங்களா. நிறைய லெசன்ஸ் நம்ம எடுத்துக்கணும். அர்ஜுனன் பொருளுரை, அர்ஜுனன் மகாத்மா தான் என்பதில் சந்தேகமில்லை, இது இங்கு உண்மை என நிரூபிக்கப்படுகிறது. மகாத்மா அவங்க வந்து கண்டிப்பாக இல்லையா சிறந்த டிவோட்டி, ரொம்ப நல்லா அவங்களோட ஸ்கில்ஸில் இருப்பாங்க, குணத்தில் அவங்க ரொம்ப சிறந்தவங்க. குணம் இங்கேயே பார்க்குறோமே பாருங்கள், பகவானை நம்ம பார்ப்போம் இல்லையா, பகவான் வந்து எல்லாத்தையும் ரொம்ப அந்த காருண்யத்தோடு இருப்பாங்க, ரொம்ப சோ மெர்சிஃபுல். தனக்கு வந்து பாயசனே கொடுத்த அந்த பூத்தனை அப்படின்ற அரக்கியை கூட என்ன பண்ணுறாங்க அவங்க தன்னோட லோக்கத்துக்கு கூட்டிக்கிட்டாங்க, அதுவும் அந்த பேரண்ட்ஹுட்டில் அவங்கள வந்து வச்சுருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். சோ மெர்சிஃபுல் அப்படின்னு கிருஷ்ணா பார்க்குறோம். இங்கே அர்ஜுனன் என்ன பண்ணுறாங்க, நம்ம நிறைய டிவிட்டர்ஸ் பார்க்குறோம், இது ஜெகாய் மாதா ஸ்டோரிலையும் நித்யானந்த பிரபு அவங்க வந்து அடித்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சைத்தன்ய மகாபிரபு கிட்ட சொல்கிறாங்க. அம்பரீஷ் மகாராஜரும் அப்படி தான் இல்லையா, துருவ மகாராஜரும் ஒன்றும் பண்ணிட வேணாம் அப்படின்றாங்க. அதே மாதிரி இங்கே அஸ்வத்தாமன் வந்து தன்னோட குழந்தைங்களே அழிச்சு தனக்கு அதாவது பாண்டவர்களுக்கு நிறைய சிரமங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமும் கூட அவங்கள ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலை இல்லையா. ஸோ இதெல்லாம் வந்து அந்த குணம் அப்படின்றது சரிங்களா. கிருஷ்ண பக்தின்றது குணத்திலேருந்து ஆரம்பிக்கிறது, எப்பயும் நான் சொல்கிறது தான் இல்லைங்களா. ஸோ அதனால் அர்ஜுனன் மகாத்மா தான் என்பதில் சந்தேகம் இல்லை. எல்லாத்துலேயும் பக்தியில் குணத்தில் அவங்களோட ஸ்கில்ஸில் எல்லாத்துலேயும் அவங்க எப்படின்னா ரொம்ப சிறந்தவங்க. இது இங்கு உண்மையினை நிரூபிக்கப்படுகிறது. துரோணாச்சாரியரின் மகனை கொல்வதற்கு அவர் நேரடியாக பகவானாலேயே இங்கு ஊக்கமளிக்கப்படுகிறார். ஏன்னா கிருஷ்ணா ஒன்று சொன்னால் அதை டக்குன்னு ஃபாலோ பண்ணுறது தானே இல்லை டிவோட்டிஸோட வந்து ஒரு நேச்சர். ஆனால் இங்கே பகவான் சொல்லிகிட்டே இருக்காங்க, அவனை அழிச்சிடு அவங்கள அழிச்சிடு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணல,
அதை ஏற்றுக்கல. ஆனால் ஒருவருக்கும் பயப்படாத எல்லா வகையான வெறுக்கத்தக்க செயல்களையும் விரும்பியவாறு அஸ்வத்தாமன் செய்திருந்த போதிலும், இதை படிக்கும்போது தான் நமக்கெல்லாம் ஏதோ சின்ன சின்ன ஒரு சண்டை வந்திருக்கும். ஏதோ நம்ம சொல்லியிருப்போம், அதை அவங்க மீறி செஞ்சுருப்பாங்க, அவ்வளோதான் இருக்கும். இல்லைன்னா ஏதோ சர்க்கம்ஸ்டன்ஸ் அந்த இதில் வந்துட்டு தவறு பண்ணியிருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணிடும், உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ணிடுறோம் இல்லைங்களா? ஆனால் இங்கே ரொம்ப மினிமமாக தான் இருக்கும் அந்த இது விஷயம், ரொம்ப அதுக்கு ரியாக்ட் பண்ணிடும். ஆனால் இங்கே ஒருவருக்கும் பயப்படாத எல்லா வகையிலும் வெறுக்கத்தக்க செயல்களையும் விரும்பியவாறு அஸ்வத்தாமன் செய்திருந்த போதிலும் அவன் மரியாதைக்குரிய தனது குரு துரோணாச்சாரியின் மகன் என்பதால் குருவோட அந்த குரு கிட்ட இருக்கிற அந்த ரெஸ்பெக்ட் அர்ஜுனனுக்கு அது நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அதான் நமக்கும் குரு அப்படின்றவங்க தான் பிரதானமாக இருக்கணும் வாழ்க்கையில். ஏன்னா அவங்க தான் நம்மளை என்ன பண்ணுவாங்க, பகவான்ட்டு கொண்டு போவாங்க. அர்ஜுனன் அவனை விட்டுவிட வேண்டும் என்று எண்ணுகிறார் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ ரீசன் வந்து தர்மத்தை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. சரிங்களா? அதை நம்ம இங்கே பார்க்குறோம். ஒன்று அந்த கம்பேஷன், டிவோட்டிஸ்க்கே இருக்கிற கம்பேஷன், அதுக்கப்புறம் வந்து குருவோட பிள்ளை அப்படின்ற ஒரு நிலையும் அவங்க பார்க்குறாங்க. அர்ஜுனனின் கடமை உணர்ச்சியை சோதிப்பதற்காகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரை வெளிப்படையாக ஊக்குவித்தார் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அவங்க டியூட்டி அவங்க கரெக்டாக பண்ணுறாங்களா அப்படின்றத பார்க்க. அர்ஜுனன் அவரது கடமையுணர்வில் முழுமையற்றவராக இருக்கிறார் என்பதோ அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனன் கடமையுணர்வை அறிந்திருக்கவில்லை என்பதோ அல்ல. இது வந்து அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதெல்லாம் இல்லை. சரிங்களா? அர்ஜுனனுக்கு வந்து அவங்களோட கடமைகள் என்னன்னு தெரியாமல் இருக்கிறதோ, இல்லை பகவானுக்கு வந்து அவங்க வந்து அர்ஜுனன் வந்து அவங்களோட டியூட்டி என்னன்னு தெரியாமல் இருக்காங்க அப்படின்ற நினைப்பு அப்படிலாம் இல்லை. சரிங்களா? இது முழுக்க முழுக்க என்ன அப்படின்னா அந்த தர்மத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்றத சோதிக்கிறது. பகவான் வந்து சோதனை பண்ணுவாங்கன்னு பார்க்குறோம்ல நம்ம, அந்த ஒரு நிலை தான். ரெண்டு பேருமே என்னென்னா ரொம்ப, அதாவது அர்ஜுனன் வந்து எப்பவுமே சிறந்த டிவோட்டி இல்லைங்களா? நம்ம எல்லாருக்குமே அவங்க தான் மென்டர். அப்படி நமக்கு தெரியும்போது பகவான் எப்படி அவங்கள வந்துட்டு அந்த மாதிரி ஃபீல் பண்ண முடியும் இல்லையா? கண்டிப்பாக இது வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிலாம் கிடையாது. அதுதான் இங்கே வந்துட்டு பிரபுபாதா நமக்கு இங்கே சொல்கிறாங்க. ஆனால் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அவரது தூய பக்தர்களின் கடமை உணர்வை மிகைப்படுத்துவதற்காகவே அவர்களை சோதிக்கிறார் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ எந்த ஒரு ரிவர்சல் வந்தாலும் சரி வாழ்க்கையில், சரிங்களா, பக்தர்கள் வந்து அந்த தர்மத்தை ஃபாலோ பண்ணி கரெக்டாக அந்த இதில் அவங்க இருக்கிறதுனால நமக்குலாம் லெசன் இல்லையா அதெல்லாம். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு சாஸ்திரங்களில் நிறைய இடத்துல நம்மளால் பார்க்க முடியுது. அந்த இடத்துலலாம் பகவான் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட டிவோட்டீஸை உயர்த்தி காமிக்கிறாங்க. சரிங்களா? இப்படி தான் என்னோட டிவோட்டீஸ் அப்படின்றத, இந்த லெசன்ஸ்லாம் நீங்கள் லேர்ன் பண்ணுங்க அப்படின்றத நம்மளுக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால் மிகைப்படுத்த எப்பயுமே பகவானுக்கு வந்து தன்னோட டிவோட்டீஸை க்ளோரிஃபை பண்ணி உயர்த்தி காமிக்கிறது ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஏன்னா ஏற்கனவே நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். யுதிஷ்ட மகாராஜருக்கு பகவானே அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்கலாம், அதை அவங்க ஏற்றிருப்பாங்க. ஆனால் பீஷ்மரை உயர்த்தி க்ளோரிஃபை பண்ணணுன்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, பீஷ்மர்கிட்ட போய் தர்மத்தை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் நம்ம பார்க்குறோம் ஏற்கனவே. கோபியர்களும் அவ்வாறு சோதிக்கப்பட்டனர். கோபியர்களும் நிறைய இடத்துல சோதிக்கப்படுறாங்க இல்லைங்களா? நிறைய இடத்துல அவங்க வந்து அவங்க ஃபேமிலியிலலாம் விட்டுட்டு வருவாங்க. பகவானோட ஃப்ளூட் சத்தம் கேட்டு உடனே உங்களுக்கு வந்து உங்கள் ஃபேமிலி இருக்குது, இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இங்கே வரக்கூடாது, நீங்கள் திரும்பி எல்லோரும் போங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வந்து ஏன்னா அதெல்லாம் அந்த செப்பரேஷன் அந்த இதை வந்து அவங்களுக்கு பாவம், அந்த விப்ரலம் பாவம் அது வந்து கொடுக்கறதுக்காகவும், அதுக்கப்புறம் அவங்களோட அந்த பியூர் லவ் அதை வந்து வெளிப்படுத்துறதுக்காகவும். அது பிரகலாதர் மகாராஜரும் அத்தகைய ஒரு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டார் அப்படின்றதையும் பார்க்குறோம். கண்டிப்பாக பிரகலாதருக்கும் நிறைய சோதனைகள் வந்துச்சு, டெஸ்ட்டு. ஆனால் எல்லாத்துலேயும் அவங்க என்ன பண்ணாங்க, நம்பிக்கையோட பகவான்கிட்ட அவங்க ஸ்திரமாக பக்தி பண்ணாங்க அப்படின்றத பார்த்தோம். எந்த இடத்துலையும் பகவான் மேலே நம்பிக்கை இல்லாமலோ, பகவானை நிந்திச்சோ, பக்தியிலேருந்து விலகினதோ எதுவுமே கிடையாது. அதுவும் சின்ன சின்ன டெஸ்ட்டாக கஷ்டமா அப்படின்னா இல்லை, எல்லாம் ரொம்ப 5 வயசு குழந்தைக்கு ரொம்ப அதிகம் இல்லைங்களா? ஆனால் எல்லா இடத்துலையும் ஸ்திரமாக பக்தியில் இருந்தாங்க. பகவான் மேலே இருந்த அந்த நம்பிக்கை ரொம்ப ஸ்திரமாக இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ அதனால் சோதனை அப்படின்றது தூய பக்தர்களுக்கு வருது அப்படின்றத பார்க்குறோம். ஆனால் அது வந்து நம்ம எல்லாருக்கும் லெசன், பக்தர்களை க்ளோரிஃபை பண்ணுறதுக்காக அப்படின்றது லேர்ன் பண்ணணும், எப்படி நம்ம பக்தி பண்ணணும். அதனால் சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்தால் கூட உடனே நம்ம
தளர்ந்துடக்கூடாது. சரிங்களா? எல்லா தூய பக்தர்களும் அவரவர்களுக்கு பகவானால் அளிக்கப்படும் சோதனைகளில் வெற்றி பெறுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். இப்போ அர்ஜுனனுக்கும் சோதனை கொடுத்தாங்க பகவான், டெஸ்ட்டு. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து அதில் கரெக்டாக அந்த சோதனை அவங்க வந்து இது பண்ணிடுறாங்கன்றதை பார்க்குறோம் இல்லையா? அதே மாதிரி பிரகலாத மகாராஜர், கோபிஸ் எல்லாரையும் நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ அதனால் தூய பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பகவான் கொடுக்குற சோதனையில் வெற்றி பெறுவாங்க அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதை நம்ம லேர்ன் பண்ணுறது. ஸோ கண்டிப்பாக வாழ்க்கையில் சிரமங்கள் கஷ்டங்கள் எதுவும் வருது அப்படின்னா நம்ம இந்த தூய பக்தர்கள் நம்ம பார்த்தோம்ல அவங்க எல்லாரையும் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நிறைய லெசன்ஸ் உள்ள விஷயம். அதே மாதிரி பக்தியில் எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம டிவோட்டிஸ்ட்டை நம்ம லேர்ன் பண்ணுறோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்ப சிந்து வச்ச பதித்தா நாம் பாவனே வைஷ்ணவ நம்ம அனந்த கோரி வைஷ்ணவ ஜெய்ஷ்ல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. பூதனா பத்தி சொன்னீங்களே,